Panasonic பிராண்டில் புதுசாக வந்திருக்க இந்த 8 kg டாப் லோட் வாஷிங் மிஷின் பற்றி பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் 12 வருஷம் மோட்டருக்கு வாரண்டியும் 2 வருஷம் ஃபுல் யூனிட்டுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. இதில் மொத்தம் 15 ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மிராய் ஆப் மூலியமாக நீங்கள் வைஃபை மூலியமாகவும் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். வைஃபை ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. இந்த வாஷிங் மிஷினோட டோரும் பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட் க்ளோசிங் டோர் கொடுத்துருக்காங்க. டக்குன்னு கையில் விழாது, பொறுமையாக தான் இருக்கும். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இன்லெட் அண்ட் அவுட்லெட் ஹோஸ் கொடுத்துருவாங்க. இன்டீரியர் ட்ரம்மில் பார்த்தீங்க அப்படின்னா பல்செட் வந்து ஸ்டீல் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. அதனால் வாஷிங் குவாலிட்டி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லிக்விட் பவுடர் ரெண்டுமே போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இதில் டஸ்ட் கலெக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக கொடுத்துருக்காங்க. அதனால ஈஸியாக வந்து டஸ்ட்டை கலெக்ட் பண்ணிடும். ஓகே, இந்த வாஷிங் மிஷினோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 23,990 ரூபாய் வரும். யாருக்கெல்லாம் பிடிச்சிக்கோ லைக் பண்ணிக்கோங்க.